Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Good evening. Welcome to our Dubai vlogs channel. என்னோட இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல நம்ம ஆனந்த் அண்ணனோட குழந்தைக்கு வாங்கின சைக்கிளோட இன்ட்ரோ பார்த்திருப்போம். இப்போ அதோட டிஸ்பாண்டில் மொத்த பார்ட்டும் எப்படி டிஸ்பாண்ட் பண்றது என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்க போறோம். அதுக்காக நம்ம ஆனந்த் அண்ணனோட கூட பிறந்த தம்பி நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பார்க்கலாம். வாங்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கேன். உங்க நேம்? சூர்யா. சூப்பர். எப்படிண்ணா நீங்க இது சைக்கிள் எல்லாம் டிஸ்பேண்ட் பண்றது எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இந்த ஃபீல்ட்ல இப்போ ஒரு 3 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சூப்பர். ஓகே அண்ணா, இப்போ இதை வந்து டிஸ்மேண்ட் பண்றது பெரிய விஷயம் கிடையாது. 2 ஐட்டம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இதை டிஸ்மேண்ட் பண்ணிடலாம். சிம்பிள், ரொம்ப நல்ல ஒரு 15 நம்பர் ஸ்பானர், 15 நம்பர் ஸ்பேனர், ஒன்னு 9M அலைன்கி, ரெண்டு மட்டும் இருந்தா 9M அலைன்கி. ஓகே, இந்த 2 சைக்கிளை மொத்தமா டிஸ்மேண்ட் பண்ணிடலாம். இந்த 2 ஐட்டம் வச்சுட்டு மொத்த சைக்கிளே டிஸ்மேண்ட் பண்ணலாம். இது எப்படி பண்றதுன்னா, ஃபர்ஸ்ட் வீல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதை கொஞ்சம் பிடிச்சிக்கங்க. ஓகே, வீல்ல இருந்தா ஜஸ்ட் இந்த லாக்கை வந்து ஓபன் பண்ணிட்டு இதை வந்து ஸ்க்ரோல் பண்ணணும். ஸ்க்ரோல் பண்ணிட்டு இதை மேல தூக்குனா ஒரு நிமிஷம் இது பண்ணால வெளியில வந்துடும். ஓகே, இதுல பிரேக்க வந்து நம்ம கலட்டணும்னு அவசியம் இல்ல. பிரேக் இந்த ஃப்ரேமோட ஃபிட் ஆயிருக்கு இதுல. இப்போ வீல தனியா வச்சிடலாம். இப்போ சீட்டுக்கு அந்த அலைன்கி 9mm அலைன்கி. இங்க ஒரு போல்ட் இருக்கும். அந்த போல்ட லூஸ் பண்ணா போதும். லூஸ் பண்ணிட்டு இத மேலக்குள்ள பிரஸ் பண்ணி உருவனா வந்துடும். அவ்வளவுதான். ஓகே, சூப்பர். இப்போ பெடல் ரூம் ஸ்பேனர். ஓகே, இது 15, இது 15. 15. ஓகே, இத வந்து ஜஸ்ட் 2 த்ரெட் தான். அதுக்கப்புறம் நம்ம கையில ஓபன் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் அந்த லாக் ரிமூவ் ஆக வேண்டிய 2 த்ரெட். அவ்வளவுதான். ஓகே, ஓகே. இப்போ ஹேண்டில். ஓகே, வரும். இப்போ இந்த ஹேண்டில நம்ம தனியா கூட கழட்டிக்கலாம். இந்த 4 போல்ட் தான். 4 போல்ட் லூஸ் பண்ணிட்டு கேபிள் இல்ல, கேபிள்லாம் நம்ம கலட்ட அவசியம் இல்ல. இல்ல, இப்போ இது ஹேண்டில் செப்பரேட்டா எடுக்கும்போ இந்த கேபிள் இங்க வரும் இல்ல, இதுங்க பேக்ல கீழே கனெக்ட் ஆயிருக்கும்ல, பேக் வீல் வேற. இப்போ நம்ம இது வந்து டிஸ்மேண்டல் மட்டும் தான் பண்ண போறோம். அதாவது ஊருக்கு கொண்டு போறதுக்கு டிஸ்மேண்டல் பண்றோம், அவ்வளவுதான். இல்ல இதை மொத்தமா டிஸ்மேண்டல் பண்ணணும்னா அதுவும் ஈஸி தான். அது ஒரு நாளைக்கு வீடியோல காமிச்சிடலாம். அவ்வளவுதான். ஓகே, ஹேண்டில் ரிமூவ் ஆயிருச்சு. இப்போ ஹேண்டில் எடுத்தாச்சு. ஓகே, இப்போ மறுபடியும் இங்க இதை மாட்டி வச்சிரும். அவ்வளவுதான். நான் இப்போ கேட்டது இதுதான். கேபிள்ஸ் இங்க எண்ட் வர வருது இல்ல, அதான் கேட்டேன். இப்போ நம்ம வந்து பேக்கிங் பண்றதுக்காண்டி இதை இப்படி திருப்பிக்கிட்டு நம்ம இதை இப்படியே வச்சு நம்ம கேபிள் டை வச்சு அப்படியே லாக் பண்ணிடணும். டை ரோப் வச்சு லாக் பண்ணிடணும், அவ்வளவுதான். இதை அப்படியே நம்ம காட்டன்ல பேக் பண்ணிடலாம். நமக்கு ரீஃபிக்சிங் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்ல நம்ம வயர்லாம் கலட்டி தான் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அது டைம் எடுக்கும். அதோட இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் எல்லாமே சைனால இருந்து அப்படியே வருது. கேபிளும் கலத்தினாலே இப்படிதான் வைக்க போறோம். அது அப்படியே வச்சிடலாம். ஓ, சூப்பர் சூப்பர். அவ்வளவுதான். ஓகே, சூப்பர். புரியாண்ணா, நல்ல சூப்பர். டக்குனேலி இத்தனை பட்டன்னு இங்க ஒரு சைக்கிள், அது அண்ணனை குழந்தைக்கு வாங்கின சைக்கிளை நீ ஊருக்கு கொண்டு போக போறீங்க. எப்போ ஊருக்கு?
நம்ம என்ன 2 மாசத்துல ஊருக்கு போறோம். இப்போ நம்ம கார்கோலாவா நம்ம போறதுக்கும் அங்க போய் ரீச் ஆகுறதுக்கும் கரெக்டா இருக்கும். அந்த ஒரு விஷயத்துக்கு அட்வான்ஸ் ஹாப்பி ஜர்னி. தேங்க்யூ. நம்ம சேனல்ல ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க. நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நேம் வந்து EMS DXB vlogs. ஒன்று எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸ் லைக் பண்ணுங்க. வீடியோஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்கும்போது எல்லாரும் வந்து சும்மா சைட்ல சப்ஸ்கிரைப் பட்டனை பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கு, அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். அடுத்தடுத்த vlogs என்ன ஏதுன்னு சொல்லி நீங்களும் பார்க்கலாம், எங்களுக்கும் ஒரு சின்ன சப்போர்ட்டா இருக்கும். ஸோ ப்ளீஸ், தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.